ஆன்லைன் ரவுடிஸ் இவங்கெல்லாம். ஆன்லைன் ரவுடிஸாக இப்போ நான் இது கூட பார்த்தா ஷப்பீரை போட்டு ஆர்எஸ் பாரதியோடைய மகன் வந்து ஏதோ சொல்லியிருக்கிறாரு, வாழவே விட மாட்டேன். ஆன்லைன் ரவுடிஸ் இவங்கெல்லாம் பியூர் ரவுடிஸ், அவ்வளோதான். இவங்களுக்கெல்லாம் வேறு என்ன தெரியும்? ரவுடிசம் தான் தெரியும். அப்போது இந்த மாதிரி ரவுடிஸ மத்தியில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். மக்கள் வந்து நம்ம தான் நம்மளுடைய சிட்டியை மீட்டெடுக்கணும். இவங்களுக்கெல்லாம் இவ்வளோ பெரிய ஒரு மழை வந்திருக்கு, மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் துளியாக இருந்ததுன்னா இவங்க வேலையை பார்ப்பாங்க. இந்த ஃப்ளட்டை பயன்படுத்தி நிறைய பணத்தை வாங்கி அதில் எப்படி ஆட்டையை போடலான்னு நினைப்பாங்களே தவிர மக்களுக்கு செய்வாங்கன்னு நினைப்பாங்களான்னு டவுட் தான். இந்த பள்ளிக்கரணை மார்ஷ்லேண்ட்லாம் அவங்களுக்கு ஒரு பெரிய ரியல் எஸ்டேட். அவங்கள பற்றி டிஎம்கேவை பொறுத்த வரைக்கும், ஏடிஎம்கேவை பொறுத்த வரைக்கும், இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிஸை பொறுத்த வரைக்கும் இவங்களாம் ஒரு லேண்ட் ஷார்க்ஸ். இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலம்லாம் வந்து எவ்வளோ அவங்களுக்கு பார்த்தா அதில் நமக்கெல்லாம் தண்ணி தெரியும், அவங்களுக்கு 1000 கோடி தெரியும். ஆனால் இந்த WRD டிபார்ட்மெண்ட்னு ஒன்று இருக்கு பாருங்கள், நீர் மேலாண்மை துறைன்னு ஒன்று, அந்த மாதிரி ஒரு உருப்படாத துறையை நம்ம பார்க்கவே முடியாது. அவங்க என்ன தான் பண்ணுறாங்க, ஜேசிபி வச்சு பொக்லைன் வச்சு சம்பாதிக்கிறது தான் அவங்க வேலையாகவே இருக்குமே தவிர. பார்த்துருப்பீங்க, அவர் சொல்கிறாரு 4000 கோடி என்ன ஆச்சுன்னு செய்தியாளர்கள் கேட்கும் பொழுது அதுக்கான விளக்கம் கொடுக்குறாரு. அதில் நாங்கள் இவ்வளோ செலவழிச்சிருக்கிறோம், அதனால தான் வந்து பெரும்பாலான இடங்களில் தண்ணி தேங்கலை. அது இந்த 2800 கோடி ரூபா நான் கூட பார்த்தேன், 2000 சொச்சம் கோடி ரூபா செலவு பண்ணிருக்கிறோம்னாரு. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 1900 சொச்சம் கோடி ரூபாய் கோசஸ்தலையார் பேசினில் செலவு பண்ணிருப்பாங்க. அந்த டெண்டர் எப்போ போட்டது தெரியுமா? 2020 போட்ட டெண்டர், போன அரசாங்கத்தில் போட்ட டெண்டர். நான் சொல்கிறேன், அந்த டெண்டரே ஒரு பெரிய ஃப்ராடு, டிசாஸ்டரே. நான் வந்து ஒரு மேன்மேட் டிசாஸ்டர்னு சொன்னதுக்கு திமுக ஆட்கள்லாம் கோவப்படுறாங்க. பட் இது மேன்மேட் டிசாஸ்டர் தான். எப்படி இது ஒரு இடத்துல ஒரு பட்டாளத்தில் ஒருத்தர் சொன்னார், வேறு யாராவது செய்ய வந்தால் கூட இவங்க விட மாட்டுறாங்கன்னு. இவங்களுக்கு கிட்ட அந்த பிரச்சனையும் இருக்குது. இல்லை, இப்போ மற்ற மாவட்டங்கள்லேருந்து ஃபோர்ஸை எடுத்துகிட்டு வர்றது, இபியாக இருக்கட்டும், இந்த மாதிரி மீட்பு படையாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே வேலை பார்த்து சரி பண்ணால் அரசாங்கத்துக்கு தானே நல்ல பேர். ஏன் அதை பண்ண மாட்டாங்க? நல்ல பேருங்க. இவங்க மூடி மறைச்சிடலாம் ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. இவங்க ஏதோ என்ன நினச்சிட்டாங்கன்னா, மூடி மறைச்சிட்டா 2 நாளில் எல்லாம் மீடியா எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிடலாம். இவங்க இந்த மாதிரி ஒரு வெறும் பிஆர் அரசாங்கமாக செயல்படுறாங்கன்ற மாதிரி தோணுது. இன்றைக்கி மக்கள் ஃபேஸ் பண்ண முடியல இவங்களால். ஃபீல்டில் நீங்கள் பார்க்குறீங்க, உண்மையிலேயே வந்து உங்களுக்கு கொஞ்சமாச்சும் சீரியஸ்னஸ் இருந்தால் இவங்க வெறும் யோசிக்கிறது எம்பி எலெக்ஷன் வருது, எலெக்ஷனில் வின் பண்ணணும். அது இவங்க யோசிப்பாங்க. ஐஏஎஸ் அதிகாரி அப்படி தான் யோசிக்கிறாங்க இல்லையா? ஆமாம், சீஃப் செக்ரட்டரி ஏன் இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா, போட் எவ்வளோ போட் இருந்தது, இந்த போட்டே இல்லையே. இல்லை, மீனவர்கள்கிட்ட கேட்டால் கொடுக்க போகிறாங்க, ஒரு போட்டுக்கு இவ்வளோன்னு வாங்கிக்கங்கன்னு சொன்னால் வந்துட போகிறாங்க. அதான் மீட் ஆச்சு, சென்னையே முதல் நாளே மீட் ஆச்சுன்னு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிட்டாங்களே. இந்த அளவு தண்ணியிலே மினிஸ்டர் போனார் சொல்லுங்கள். எந்த மினிஸ்டர் இந்த அளவு தண்ணியில் போய் நடந்து போய் உள்ளே பார்த்தாரு? அதை சொல்லுங்கள். இல்லை, யார் போகல. நீங்கள் மெயின் ரோட்டில் நிற்பீங்க, மெயின் ரோட்டில் நிற்கிறதுக்கு உங்கள் பின்னாடி அதிகாரிங்க வந்து நிற்பாங்க. அதை ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு முன்னாடி நாள்லேருந்து ப்ரெஷரு, இவ்வளவு இதில் இந்த வேலைகளை அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கணும். நீங்கள் கொடுக்குற ஒரு ஃபோட்டோ பிஆர் வேலைக்காக இவனுங்க இந்த மாதிரி இது பண்ண வேண்டியது இருக்குது. வணக்கம் தோழர். வணக்கம். எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருப்பீங்க நம்புகிறேன். கடந்துகிட்டே இருக்கோம். சென்னை ஃப்ரெண்ட்ஸ் 2023 திமுக அரசு கையாண்ட விதம் ஒரு பக்கம் பாராட்டுறாங்க, இன்னொரு பக்கம் செல்லும் இடமெல்லாம் மக்கள் அமைச்சர்களை வழிமறித்து முற்றுகையிடுறாங்க, தங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்துகிறாங்க. உண்மை நிலவரம் என்ன? நீங்கள் டெய்லி ஒரு இடத்துக்கு போய் பார்த்துட்டு இருக்கிறீங்க, மக்களை சந்திக்கிறீங்க. மக்களுடைய மனநிலை என்னவா இருக்குது? அரசாங்கத்தினுடைய செயல்பாடு திருப்தி அளிக்கிறதா? இல்லை, நம்ம போய் பார்க்கக்கூடிய இடங்கள் வந்து எங்கே தண்ணீர் வந்து அதிகமாக தேங்கி இருக்கிறதோ அந்த பகுதிகளெல்லாம் பார்க்குறோம். உதாரணத்துக்கு பட்டாளம், மேட்டுப்பாளையம், இங்கே சென்ட்ரல் சென்னையில், அதற்கு பிறகு மணலி பார்த்தோம் நார்த் சென்னையில், இந்த மாதிரி பல இடங்கள். அதே மாதிரி சவுத் சென்னையிலேருந்து பெரும்பாக்கம் இந்த பகுதிகளிலேருந்து வரக்கூடிய செய்திகள். இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது மக்கள் ஒரு மிகப்பெரிய அளவில் கோபத்தில் இருக்கிறது கண்கூடாக தெரியுது அரசின் மீது. ஏன்னா ஒரு 4-5 நாட்கள் அவங்களோட கோபம் வந்து என்னென்னா, ஒரு சில இடத்துல சொல்கிறாங்க, ஏங்க எங்களுக்கு வந்து நாங்கள் என்ன, நீங்கள் வந்து எதுவும் சாப்பாடு கொடுக்கலங்கிறதுக்காக கோவப்படுறோம் இல்லை, நீங்கள் வந்து எங்களை ஹெல்ப் பண்ணுறதுக்கு கூட, எங்களை வெளியே எடுக்கிறதுக்கு ஒரு போட்டு கூட அனுப்பலிங்களே. மணலியில் ஒருத்தர் இறந்து போயிடுறாரு, இறந்து போனவர் வெளியே எடுக்க போட் இல்லை. அந்த இடத்துல அவங்களால வந்து தண்ணி எல்லா இடத்துலும் நிற்கிது. அவங்களால ஒரு இடத்துல அவரை எங்கே போய் புதைக்கிறது எரிக்கிறதுன்னா ஒரு இடம் மேடான பகுதியை கண்டுபிடிக்க முடியல அவங்களால. அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு இடத்த கண்டுபிடிச்சி அந்த இடத்துல போய் அவரை அடக்கம் பண்ணுறாங்க. அப்போது அவங்க
யாருமே ஒரு 4-5 நாட்களாக கவுன்சிலர் வரல, எம்எல்ஏ வரல, லோக்கல் அதிகாரிகள் யாரும் வரலை, யாருமே வரலையே எங்களை பார்க்க. ஏன் வந்து இந்த மாதிரி விட்டீங்க? போன முறை அது மாதிரி இல்லையே. ஈவன் 2021 நான் இவங்க ஏன்னா 2015 ஒன்றுனா அதிமுக இதுன்னு இவங்க எதெல்லாம் அரசியல் படுத்தணுமோ இதெல்லாம் அரசியல் படுத்திடுவாங்க. 2021 கூட இவங்க பெட்டராக பண்ணாங்க. 21 சரி இவங்களோடையே கம்பேர் பண்ணிப்போம். 21 எந்த தயார் நிலையில் இருந்தாங்களோ அந்த தயார் நிலையில் கூட இன்றைக்கி இல்லை. அப்போது ஆளே இல்லை. இன்றைக்கி பக்கத்து மாவட்டங்கள்லேருந்தெல்லாம் நீங்கள் இவ்வளவு பெரிய ஒரு மழையை வந்து எதிர்பார்க்குறீங்க. ஒரு சைக்ளோன் வருதுன்னு தெரியுது. அப்போ இவ்வளோ பெரிய ஒரு சைக்ளோன் வரப்போகுது, மழை வரப்போகுது, ஒரு நாள் பூராக மழை பெய்ய போகுதுங்கிறது முன்னாடி சொல்லிட்டீங்க. அப்போ ஏன் பக்கத்து மாவட்டங்கள்லேருந்தெல்லாம் ஆட்கள் கூட கொண்டு வரலையா? யாருமே வரல. இப்போ மெட்ரோ வாட்டரில் நான் இன்றைக்கி கூட எவ்வளோ போராடி எங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற சாக்கடை இது பண்ணுறதுக்கு அவர் மெட்ரோ வாட்டர் வந்து அந்த அதிகாரி பாவம் சொல்லார், சார் என்ன சார் பண்ணுவேன், நானும் ஒரு வாரமாக அலைஞ்சிக்கிட்டு தான் இருக்கிறேன், எங்களுக்கு எந்த ஒர்க் ஃபோர்ஸும் இல்லை, ஒர்க் ஃபோர்ஸ் அடிஷ்னல் ஒர்க் ஃபோர்ஸும் கொடுக்கல, எதுவுமே பண்ணல எங்களுக்கு. அப்போ அவங்க நிலைமையும் பார்க்குறதுக்கு அவங்க ஒவ்வொரு இடமா சுற்றிட்டு இருக்கிறாங்க, பார்க்குறதுக்கு போகாமல் ஏன் எதுவுமே பண்ணலை மேலே எனக்கு புரியவே இல்லைங்க. ஒவ்வொரு போகக்கூடிய இடங்கள், அதாவது எனக்கு இருக்கிற பிரச்சனை சின்ன பிரச்சனையாக நான் பார்க்குறேன். ஏன்னா அது ஏதோ சரி வீட்டுக்குள்ளே இன்னி வரைக்கும் சாக்கடை எங்கள் வீட்டிலேருந்து போகலை. ஆனால் மக்கள் இருக்கக்கூடியது இடுப்பளவு தண்ணி காலளவு இன்றைக்கி நம்ம பேசுகிற இந்த நேரத்தில் நிறைய இடத்துல குறைஞ்சிருச்சு. எப்படி குறைஞ்சிது? அதுவாக போச்சு. இல்லை 5 நாள் கழித்து அவ்வளோ ப்ரெஷர் போட்டதுக்கப்புறம் 250 HP மோட்டர் கொண்டு வந்து நீங்கள் தனியாக வெளியே எடுக்கிறீங்க. இது என்றைக்கு நீங்கள் பண்ணியிருக்கணும்? இதெல்லாம் ஒரு பக்கம் பொய் பிரச்சாரம். மக்களோட நின்றுக்கிட்டு இருக்கோம் நாங்கள். ஒவ்வொரு இடத்துலையும் நிற்கிற ஒவ்வொரு அமைச்சர்கள் முடிக்குங்க. என்னென்ன அமைச்சர்கள் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் போய் நிற்கிறதுக்காக அந்த முதல்ல அமைச்சர் இந்த மாதிரி போகக்கூடாது. அது உங்கள் வேலையும் கிடையாது. ஏன்னா வேலை வாங்கணும். அமைச்சர் வந்து வேலையை கோஆர்டினேட் பண்ணி செய்யக்கூடிய வேலைகளை அவங்க கண்ட்ரோல் ரூம்லேருந்து பண்ணுறது தான் கரெக்டாக இருக்கும். இவங்க போய் ஒரு இடத்துல பண்ணுறேங்கிறதுனால அந்த பகுதியில் இருக்கிற எம்எல்ஏ, கவுன்சிலரு, அதிகாரிங்க எல்லாம் மினிஸ்டர் பின்னாடி போய் அவர் வர அந்த ஒரு லொக்கேஷனுக்காக நின்றுட வேண்டியது. ரைட்டுங்களா? யாரும் ஃபீல்டில் இல்லை. எங்கே போய் பாதிக்கப்பட்டாங்களோ மக்கள், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவங்க இந்த அளவு தண்ணியிலே மினிஸ்டர் போனார் சொல்லுங்கள். எந்த மினிஸ்டர் இந்த அளவு தண்ணியில் போய் நடந்து போய் உள்ளே பார்த்தாரு? அதை சொல்லுங்கள். இல்லை, யாரும் போகல. நீங்கள் மெயின் ரோட்டில் நிற்பீங்க. மெயின் ரோட்டில் நிற்கிறதுக்கு உங்கள் பின்னாடி அதிகாரிங்க வந்து நிற்பாங்க. அதை ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு முன்னாடி நாள்லேருந்து ப்ரெஷரு இவ்வளவு இதில் இந்த வேலைகளை அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கணும். நீங்கள் கொடுக்குற ஒரு ஃபோட்டோ பிஆர் வேலைக்காக இவனுங்க இந்த மாதிரி இது பண்ண வேண்டியது இருக்குது. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும்? இது எவ்வளோ பெரிய ஒரு டிசாஸ்டருக்கு வந்து நீங்கள் முதல்லையே பிளான் பண்ணி வெளி மாவட்டங்கள்லேருந்து மெட்ரோ வாட்டருக்கு, இபிக்கு, கார்பரேஷனுக்கு எல்லாருக்குமே வந்து ஒர்க் ஃபோர்ஸை நீங்கள் வெளி மாவட்டங்கள்லேருந்து அழைச்சிட்டு வந்துருக்கணும். ஒரு வாரத்துக்கு முதல் நாளே கால் கொடுத்துருக்கணும். முதல் நாளே இது ஒரு பெரிய மழை, இதில் வந்து பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது, இது எல்லாரும் நம்ம எல்லாரும் கை கோர்த்து தான் இதை வந்து சரி பண்ணணும் வாங்கன்னு சொல்லி ஒரு முதல்வர் இது சொல்லியிருக்கணும். ஆனால் அப்படி இல்லாமல் சென்னையை மீட்ட திமுக அப்படின்னு நமக்குலாம் நெட்வொர்க் வரத்துக்கு முன்னாடியே ஒரு பொய் பிரச்சாரம், சென்னையை விட்டு வெளியே இருக்கிற திமுக ஆட்கள் எல்லாம் பண்ணியாச்சு. அப்போ என்ன வெளியில் இருக்கிற ஆட்கள் எல்லாம் என்ன நினச்சிட்டாங்க, ஓஹோ சென்னையை வந்து மீண்டுருச்சு போல, எதுவும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நெட்வொர்க் இல்லை, அவங்களுக்கெல்லாம் தெரியாது. நம்மலாம் வெளியே வந்து ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கக்கூடிய பிரச்சனையை வெளிக்கொண்டு வரும்போது இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கிறதே வெளியே தெரியுது. ஒரு கவர்மெண்ட் வந்து மூடி மறைக்கக்கூடிய வேலையை சரி, அது அவங்களுடைய தொண்டர்கள் வந்து திமுக தொண்டர்கள் அப்படித்தான் அவங்க செய்வாங்க, அவங்க செய்கிறாங்கன்னு இவங்க வந்து அரசாவது என்ன செஞ்சுருக்கணும்? இல்லை, இது வந்து ஒரு பெரிய பாதிப்பு, இந்த மாதிரிலாம் இல்லை, எல்லோரும் வாங்கணும் முதல் நாளே குரல் கொடுத்து முதல் நாளே தெளிவாக சொல்லியிருக்கணும். ஆனால் அப்படி சொல்லாமல் சீரமைந்து வருகிறது. முதல் நாளே சொல்லிட்டார். முதல்வர் ரிப்பன் பில்டிங்லேருந்து வெளியே வரும்போது சீராகி வருகிறது, நீங்களே கம்பேர் பண்ணிக்கோங்க 2015க்கு இப்போக்கும் எப்படி இருக்குன்னு. எங்களுக்கு இன்றைக்கி வந்து ரிவர்ஸாக போட்டி போடுறாங்க. 2015 கம்மியான மழை தெரியுமா, இப்போ தான் அதிக மழை தெரியுமா, இப்போ போட்டி போடுறாங்க. அது என்னைக்கு சொல்லியிருக்கணும்? 2023 அதிக மழைனே வச்சுக்கோங்க. இப்போ மழையை பொறுத்த வரைக்கும் என்ன ஏறக்குறைய ஒரே மாதிரி தான். 2 மழைக்கும் நீங்கள் வந்து ரொம்ப பெரிய வித்தியாசங்கள் பார்த்துட முடியாது. ஏறக்குறைய என்ன தென் சென்னையில் நம்ம செம்பரம்பாக்கம் பக்கம், தாம்பரம் பக்கம்லாம் 2015 அதிகம், இந்த முறை கம்மி. ஆனால் இந்த முறை 2023 மற்ற பகுதிகளெலாம் 2015 விட அதிகம். நுங்கம்பாக்கம் இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் இப்போ பெஞ்சிருக்கிற மழையை பார்த்தீங்கன்னா
இப்போ தாம்பரத்தில் எடுத்திங்கன்னா 48 சென்டிமீட்ரு. எப்போ 3, 4, 5 இந்த 3 நாள் சேர்த்திங்கன்னா தாம்பரத்தில் 48 சென்டிமீட்ரு. போன முறை 56 சென்டிமீட்ரு. ஸோ போன முறை 56 சென்டிமீட்டர் தாம்பரத்தில் அதிகமாக இருந்திருக்கு. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா செம்பரம்பாக்கத்துலேயும் இந்த முறை 40 சென்டிமீட்ரு. இந்த 3 நாள் போன முறை 53 சென்டிமீட்டர், 52.7 சென்டிமீட்டர் போன முறை. இந்த 2 இடத்துலையும் அதிகம். ஸோ அதோட இம்பாக்ட் நம்ம போன முறை நிறைய அளவில் ஒரே மாதிரி தான். ஆமாம். மிச்ச இடங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நுங்கம்பாக்கம் எடுத்திங்கன்னா 53 சென்டிமீட்ரு இந்த முறை 23ல். போன முறை 35 சென்டிமீட்டர். ஸோ இந்த முறை நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் சென்னை, அப்புறம் நார்த்து மெட்ராஸு, நீங்கள் ஆவடிலாம் கூட பார்த்தீங்கன்னா 64 சென்டிமீட்டர். போன வாட்டி ஆவடிக்கு இல்லை நமக்கு டேட்டா. கொரட்டூருக்கு இருக்குது, கொரட்டூரில் 40 சென்டிமீட்டர் இருக்குது. சரிங்களா. பூந்தமல்லி இந்த முறை 53 சென்டிமீட்டர். ஸோ உங்களுக்கு அந்த சவுத்தில் இருக்கிற அந்த செங்கல்பட்டு மாவட்டம்னு சொல்லலாம், அந்த பகுதிகளில் இந்த முறை குறைவு, போன முறை அதிகம். ஆனால் மற்ற இடங்களில் இப்போது சென்ட்ரல் சென்னை, நார்த்து சென்னையில் இந்த முறை அதிகமாக இருக்குது போன முறையை விட. அப்போது நீங்கள் என்ன பண்ணிக்கணும், முதல் நாளே இதான் ரியாலிட்டி. மழைங்க, பெரிய மழை, வாங்க எல்லாரும் நம்ம வந்து மீட்கணும். சரி, மிச்சதெல்லாம் இது யாருனால, இது எதனால் நடந்தது, இவங்க பண்ண முறைகேடுகள், இதெல்லாம் அப்புறம் பேசுவோம். முதல்ல இது யாருனால, இது வந்து இந்த மாதிரி ஒரு மீட்க முடியாது, மக்கள் இந்த சுச்சுவேஷன் இருக்கிறாங்க, எல்லாரும் வாங்க, என்ஜிஓஸ் வாங்க. போன முறை பெங்களூர்லேருந்து மற்ற மாவட்டங்கள்லேருந்து எவ்வளவோ இளைஞர்கள் வந்தாங்க, சப்போர்ட் பண்ணாங்க. எவ்வளோ போட் இருந்தது, இந்த போட்டே இல்லையே. இல்லை, மீனவர்கள்கிட்ட கேட்டால் கொடுக்க போகிறாங்க, ஒரு போட்டுக்கு இவ்வளோன்னு வாங்கிக்கங்கன்னு சொன்னால் வந்துட போகிறாங்க. அதான் மீட்டாச்சு, சென்னையே முதல் நாளே மீட்டாச்சுன்னு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிட்டாங்களே. யாருமே இங்கே எதுவுமே இவங்க இதில் என்னென்னா, நீங்களும் நானும் மற்றவர்கள் சென்னைக்கு வெளியே இருக்கிறவங்க ஒரு பக்கம் விடுங்க, நம்மெல்லாம் சரி ஓகே இவங்க சொல்கிறாங்க மீட்டாச்சு போல இருக்குன்னு முதல் நாள் நெட்வொர்க் வந்தோன்னா ஒரு வேளை நிஜமாகவே அவ்வளோ பெரிய இம்பாக்ட் இல்லையோ நம்ம நினச்சிருப்போம். அப்புறம் வெளியே வந்து பார்த்தா தான் சரி, நம்ம வீட்டில் தான் 2015 வரல, இந்த வாட்டி வந்திருக்கு, மிச்சவங்கள்லாம் வரல போல இருக்குன்னு வெளியே போய் அவ்வளோ இம்பாக்ட்டு தெரியுது. பட் கவர்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு முதல் நாளே தெரியும்ல, ஃபஸ்ட்டு டே அன்றைக்கி நடக்கிற அன்றைக்கே அரசாங்கத்துக்கு தெரியும்ல. அரசாங்கம் அவங்களோட போய் பிரச்சனை அவங்களே நம்புறாங்களா, என்ன கணக்குது? இல்லை, அரசாங்கம் அப்போ மக்களை மீட்பதுக்கு முன்னுரிமை கொடுக்காம இது சால்வ் ஆயிடுச்சு, எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு விளம்பரப்படுத்துறதுலாம் குறியா இருக்காங்களா? அது விளம்பரப்படுத்தியதன் மூலமாக இதில் ஒரு பெரிய டேமேஜ் பண்ணிட்டாங்க. இதில் அந்த மாதிரி ஒரு பொய் பிரச்சாரத்தை ஒரு அரசே பொய் பிரச்சாரம் செய்ததன் மூலமாக இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்கன்னா, முதல் 2 நாளில் ஆக்சுவல் சுச்சுவேஷனை இவங்க வெளி உலகத்துக்கு கொண்டு போகவே இல்லை. 3ஆவது நாள் வரைக்கும் கூட கொண்டு போகலை. சீராகி வருகிறது, சரியாச்சு. இப்போ கூட சீஃப் செக்ரட்டரி 95% சால்வ் பண்ணிட்டு, என்ன 95% சால்வ் பண்ணீங்க? எனக்கு புரியவே இல்லை. இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து எப்படி ஸ்டேட்மெண்ட் ஏன் கொடுக்குறீங்க? உண்மையிலேயே வந்து உங்களுக்கு கொஞ்சமாச்சும் சீரியஸ்னஸ் இருந்தால், இவங்க வெறும் யோசிக்கிறது எம்பி எலெக்ஷன் வருது, எலெக்ஷனில் வின் பண்ணும், அது இவங்க யோசிப்பாங்க. ஐஏஎஸ் அதிகாரி அப்படி தான் யோசிக்கிறாங்க. அப்படியா? ஆமாம். சீஃப் செக்ரட்டரி ஏன் இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாருன்னா, அரசினுடைய அழுத்தமாக இருக்காதா? இல்லை, நான் என்ன சொல்கிறேன், நீங்கள்லாம் வந்து ஃபீல்டு லெவலில் இன்றைக்கி அதிகாரிங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்கங்கிறத பார்க்குறோம். அவங்களுக்கு ஒர்க் ஃபோர்ஸ் கிடையாது, இன்றைக்கி ஆள் கிடையாது. நீங்கள் எல்லா இடங்கள்லேருந்து கொண்டு வந்து முதல் நாள் குவிச்சு இந்த வேலைகள் எல்லாம் திட்டமிட்டு செஞ்சுருக்கணும். நிறைய இடத்துல நீங்கள் பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் அந்த பார்க்குறோம், இன்றைக்கி அவ்வளவு குப்பை, அந்த ஆகாய தாமரை வந்து மேலே அப்ஸ்ட்ரீம்லேருந்து அடிச்சுட்டு வந்தது நாங்கள் கிளியர் பண்ணுறோன்னு என்றைக்கு போடுறாங்க? நேற்றுக்கோ நேற்று போடுறாங்க. என்றைக்கு பண்ணியிருக்கணும் நீங்கள் இந்த வேலையை? இல்லை, இப்போ மற்ற மாவட்டங்கள்லேருந்து ஃபோர்ஸை எடுத்துகிட்டு வர்றது, இபியாக இருக்கட்டும், இந்த மாதிரி மீட்பு படையாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே வேலை பார்த்து சரி பண்ணால் அரசாங்கத்துக்கு தானே நல்ல பேர். ஏன் அதை பண்ண மாட்டாங்க? நல்ல பேருங்க. இவங்க மூடி மறைச்சிடலான்னு ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. இவங்க ஏதோ என்ன நினச்சிட்டாங்கன்னா, மூடி மறைச்சிட்டா 2 நாளில் எல்லாம் மீடியா எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிடலாம். இவங்க இந்த மாதிரி ஒரு வெறும் பிஆர் அரசாங்கமாக செயல்படுறாங்களேன்னு மாதிரி தோணுது. வெறும் பிஆர் அரசாங்கம் மாதிரி இவங்க ஒரு பிஆர் வேலையை பார்த்து நம்ம வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை மோஸ்ட்லி அவங்க கட்டுப்பாட்டில் வச்சுருக்கிறாங்க. பெரிய அளவில் டிபேட்லாம் நடத்த விடுறது கிடையாது. ஸோ அந்த ஒரு அடிப்படையில் அவங்க இதை வந்து வெளியவே வராது, இல்லை பெருசாக வெளியே இம்பேக்ட் வராது, அப்படி மூடி மறைச்சிடலாம் அப்படிங்கிறது தான் இந்த அரசாங்கத்துடைய திட்டமாக இருந்திருக்கிறதாக தெரியுது. இவங்க வந்து இவ்வளவு ஒரு இன்றைக்கி மக்கள் ஃபேஸ் பண்ண முடியல இவங்களால். ஃபீல்டில் நீங்கள் பார்க்குறீங்க வேலை செய்ய எல்லா இடத்துலையும். நான் அன்றைக்கி முந்தானத்து நான் நார்த் சென்னை போகும்பொழுது 3 இடத்துல மறியல், நான் 3 இடத்துல டைவர்ஷன்.
ஒரு இடத்துக்கு போகிறோம் இங்கே மறியல், இன்னொரு இடத்துல புளியந்தோப்பு இதோட போனால் அங்கே மறியல், அதற்கு பிறகு இன்னொரு இடம் பக்கத்தில் பட்டாளம் பக்கத்தில் 3 இடத்துல எங்களை வந்து திருப்பி இது பண்ணாங்க. அங்கே போய் பார்த்தா போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க மக்கள். மக்களோட கோபமே என்னென்னா 4 நாளாக எங்கே போனீங்க, 5 நாளாக ஏன் வந்து அதிகாரிகள் வரலை அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கோபமாக இருக்குது அவங்களுக்கு. ஏன் வந்து வரலை, யாருமே எங்களுக்கு வந்து போட்டு கூட, நீங்கள் போட்டில் கூட இந்த மாதிரி வேலைகள் எதுவுமே ரிலீஃபு எதுவுமே செய்யலையே. அப்போது அது வந்து அவங்களுக்கு பெரிய டிசப்பாயின்மெண்ட். நீங்கள் பேசும்போது சொன்னீங்க 2021 மழைக்கு வந்து அரசு தயாராக இருந்தது அப்படின்னு. அன்றைக்கி கூட பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் ப்ரெஸ் மீட்லலாம், நான் நேற்று தான் அந்த ப்ரெஸ் மீட் பழைய ப்ரெஸ் மீட்டை பார்த்தேன். அதில் வந்து இத்தனை போட்ஸ் தயார் நிலையில் இருக்குது, இத்தனை ஹெலிபேட் தயார் நிலையில் இருக்குது, இத்தனை முகாம்கள் இருக்குது, இத்தனை ஜென்ரேட்டர்கள் இருக்குது அப்படின்னு அத்தனையுமே ரெடியாக வச்சுருக்கிறாங்க அந்த 2021 மழைக்கு. இப்போ அதெல்லாம் இல்லையா? பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் என்ன ஆனார், என்ன வச்சிருந்தோட ஆள் இல்லை. இப்போ இந்த பட்டாளத்தில் நான் வந்து அவங்க காமிக்கிறாங்க மோட்டர் தவிர்க்கு பாருங்கள் சார், மோட்டர் மட்டும் தான் இருக்குது, ஆளை காணும். மோட்டர் மட்டும் இருக்கீங்க, ஆள் இல்லை, ஆள் வரவே இல்லை. அப்புறம் முந்தினத்து நைட்டு தான் அப்புறம் அவ்வளோ ஷேர் போட்டதுக்கு பிறகு தான் அந்த வேலைகள்லாம் நடக்குது. நான் என்ன கேட்குறேன்னா, இவங்க வந்து 2021 ஒரு நல்ல பிளான் பண்ணாங்க. எல்லா இடத்துலையும் ஆள் எங்கெல்லாம் தண்ணி நிற்குமோ அங்கெல்லாம் மோட்டர் வைக்கிறது, இது பண்ணுறது, ஆட்களை நிறைய குவிக்கிறது, இந்த மாதிரி நிறைய வேலைகள் பண்ணாங்க. இந்த முறை வந்து அவங்க ஏதோ ஒரு மேபி அவங்களுடைய கவனம் எல்லாம் வேறு எதுலேயோ இருந்திருக்கு. எலெக்ஷனில் இருக்கா, இதில் இருக்கான்னு எனக்கு தெரியல. இதில் வந்து அரசாங்கத்துடைய கவனம் சுத்தமாக இல்லை. அரசாங்கம் வந்து இதை எப்படியாவது ஒரு 2 நாளில் மூடி மறைச்சிடலாம் அப்படிங்கிற இல்லையா, கோஆர்டினேஷன் இல்லை, சுத்தமாக கோஆர்டினேஷன். டிபார்ட்மெண்ட் கோஆர்டினேஷனும் கிடையாது, ஃபீல்டுலேயும் மேலே இந்த டாப் டு பாட்டம் கோஆர்டினேஷனும் கிடையாது. டாப் டு பாட்டம் கோஆர்டினேஷன் சுத்தமாக கிடையாது. அங்கே ஃபீல்ட் லெவலில் இருக்கிற அஃபீஷியல்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக அவங்களா போய் வர புகார அங்கங்கே போய் ரேண்டமாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்களே தவிர, இன்றைக்கி வந்து ஒரு டாப் டு பாட்டம் இவ்வளோ ஒர்க் ஃபோர்ஸை நாங்கள் வெளியிலேருந்து கொண்டு வரோம், ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு மானிட்டரிங் ஆஃபீஸர்னு ஒருத்தரை போட்டிருக்கிறாங்க. அவங்களாமே 4வது நாள் 5வது நாள் தான் ஃபீல்டில் பார்க்க முடியும் இறங்கி பண்ணுறது. அப்போது இவங்க இதெல்லாம் இவங்க ஃப்ளட்டுக்கு முன்னாடி நவம்பர் மாதமே கூடி இந்த வேலைகள்லாம் செஞ்சுருக்கணும், ரெடி. இப்போது போன முறை ஞாபகம் இருக்கணும், 2015 டிசம்பர் 1 வரத்துக்கு முன்னாடியே என்ஜிஓஸ்லாம் வாங்க கால்லாம் வந்தது அரசாங்கத்துக்கிட்டேருந்து. என்ஜிஓஸ் நிறைய வாலண்டியர்ஸ் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள் நிறைய. ஏன்னா இப்போ நவம்பர் 16 ஒரு மினி ஃப்ளட் வந்தது, அந்த டயத்துலேருந்தே அவங்க வந்து கால் ஃபார் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய வாலண்டியர்ஸ்லாம் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க. இமீடியட்டாக வந்து இறங்கி ஃபீல்டில் வேலை பார்த்ததெல்லாம் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இந்த முறை இவங்க ஒரு பொய் பிரச்சாரத்தை பண்ணி யாருமே வர தேவையில்லை, நாங்களே எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். அது இவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இருக்குது. ஒரு இடத்துல ஒரு பட்டாளத்தில் ஒருத்தர் சொன்னார், வேறு யாராவது செய்ய வந்தால் கூட இவங்க விட மாட்டுறாங்கன்னு. இவங்கக்கிட்ட அந்த பிரச்சனையும் இருக்குது. இவங்க வந்து வேறு யாராவது செய்யவும் விட மாட்டாங்க, இவங்களும் செய்ய மாட்டாங்க, வச்சவங்களையும் செய்ய விட மாட்டாங்கன்ற மாதிரி அந்த பிரச்சனையும் இவங்கள்ட்ட இருக்குது. அப்போது இவங்க வந்து இன்றைக்கி மக்கள் ஒரு லேடி சொல்கிறாங்க நேற்றுக்கு மணலியில், நாங்கள் கஷ்டப்பட்டு கடன் வாங்கி இன்ஸ்டால்மெண்ட்டில் வாங்கி பொருள்கள்லாம் வாங்குகிறோம், இன்னும் நம்ம எக்கனாமிக் டேமேஜை பற்றி பேசவே ஆரம்பிக்கிறோம், பொருளாதார இழப்பை பற்றி. அவங்க அதான் சொல்கிறாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணால் தண்ணி ஃபுல்லாக வந்து எல்லாம் கெட்டு போய் நாங்கள் திரும்ப கடன் வாங்கி, அப்போ நாங்கள் கடன்லேயே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஒரு ஏழ்மை நிலையிலேருந்து அடுத்த லெவலுக்கு வரக்கூடிய குடும்பம் திரும்ப ஏழ்மை நிலை, அதுலேருந்து மீண்டு வரவே இன்னும் 1 வருஷம் ஆகும். மீண்டே வர்றது கஷ்டமாயிடும். அப்போ அந்த மீண்டு வரக்கூடியவங்கள திரும்ப ஏழ்மையிலேயே தள்ளக்கூடியது தான் இது போன்ற விஷயங்கள். அண்டு நம்ம இப்போதைக்கு இந்த 4-5 நாள் ரெஸ்பான்ஸ் பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். பட் இந்த டிசாஸ்டரே நான் வந்து ஒரு மேன்மேட் டிசாஸ்டர்னு சொன்னதுக்கு திமுக ஆட்கள்லாம் கோவப்படுறாங்க. பட் இது மேன்மேட் டிசாஸ்டர் தான். எப்படி இது இயற்கை அப்படிங்கிறது நிறைய மழை பெய்யும் அப்படிங்கிறது, நிறைய இந்த கிளைமேட் சேஞ்சரால் குறைந்த நாட்களில் நிறைய மழை பெய்யும் அப்படிங்கிறது ஏதோ இந்த வருஷம் நம்ம கண்டுபிடிச்சது கிடையாது. பல ஆண்டு காலமாக, ரொம்ப முக்கியமாக 2015க்கு பிறகு இது அடிக்கடி நடக்க போகிற நிகழ்வு அப்படிங்கிறது பேசப்பட்டது. இதில் என்னெல்லாம் பண்ணணும் அரசாங்கங்கள், இந்த மாதிரி நடக்கும் பொழுது ஒரு இம்பேக்ட் இருக்க தான் செய்யும். பெரிய மழை பெய்யும் போது ஒரு இம்பேக்ட் இருக்க தான் செய்யும் டிசம்பர் மாதம். ஆனால் அதோடைய வீரியம் மிகப்பெரிய அளவில் குறைப்பதற்கு, இப்போ அதோடைய இம்பேக்டை வந்து இன்னைக்கு பெரிய ஒரு டிசாஸ்டராக மாறாமல் அரசாங்கத்தால் குறைக்க முடியும். அப்போ எப்படி குறைக்க முடியும்? இப்போ அரசாங்கம் வந்து அதோடைய இம்பேக்டை குறைக்கணும்னா நீங்கள் வந்து நீர்வழி பாதைகளை மீட்டெடுக்கணும்,
நீர்வழிப்பாதைகள் நீங்கள் இன்றைக்கி ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் கட்டுறீங்க, ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின்லேருந்து எங்கே போகணும்? நீர்நிலைக்கு தான் போகணும். அந்த நீர்நிலைகளில் வந்து தூர்வாரல, நீர்நிலைகளில் வந்து ஆக்கிரமிப்பு இருக்குது, அரசாங்கமே ஆக்கிரமிக்குது. பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் அரசாங்கம் தான் பெரிய ஆக்கிரமிப்பாளராக இருக்கிறாங்க அங்கே. அப்போது நீங்கள் இந்த ஆக்கிரமிப்புலேருந்து எல்லாத்தையும் நீங்கள் செய்கிறீங்க இன்றைக்கி. இந்த விஷயங்கள்னால இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தண்ணீர் ஓடுறதுக்கு வழி கிடையாது. அப்போ தண்ணீர் ஓடுறதுக்கு வழி கிடையாது அப்படிங்கிறது 2015க்கு பிறகு தெரிஞ்சும் கூட இந்த WRD டிபார்ட்மெண்ட்லாம் டெண்டர் போடணும்னா இன்றைக்கி கூட மறைச்சி டெண்டர் போடுறது. அவங்க என்ன பண்ணுறாங்கங்கிறது யாருக்குமே தெரியாது. நம்ம நிறைய நேரம் கார்பரேஷனை புகார சொல்கிறோம். கார்பரேஷனை இது வெளிப்படையாக நிறைய நேரங்களில் அவங்கள்ட்ட பேச முடியும், அழுத்தம் கொடுக்க முடியும், செய்ய வைக்க முடியும். ஆனால் இந்த WRD டிபார்ட்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது பாருங்கள், நீர் மேலாண்மை துறைன்னு ஒன்று, அந்த மாதிரி ஒரு உருப்படாத துறையை நம்ம பார்க்கவே முடியாது. அவங்க என்ன தான் பண்ணுறாங்க, ஜேசிபி வச்சு பொக்லைன் வச்சு சம்பாதிக்கிறது தான் அவங்க வேலையாகவே இருக்குமே தவிர. பார்த்துருப்பீங்க, அவர் சொல்கிறாரு 4000 கோடி என்ன ஆச்சுன்னு செய்தியாளர்கள் கேட்கும் பொழுது அதுக்கான விளக்கம் கொடுக்குறாரு. அதில் நாங்கள் இவ்வளோ செலவழிச்சிருக்கிறோம், அதனால தான் வந்து பெரும்பாலான இடங்களில் தண்ணி தேங்கலை. அது இந்த 2800 கோடி ரூபா நான் கூட பார்த்தேன், 2000 சொச்சம் கோடி ரூபா செலவு பண்ணிருக்கிறோம். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 1900 சொச்சம் கோடி ரூபாய் கோசஸ்தலையார் பேசினில் செலவு பண்ணிருப்பாங்க. அந்த டெண்டர் எப்போ போட்டது தெரியுமா? 2020 போட்ட டெண்டரு. போன அரசாங்கத்தில் போட்ட டெண்டரு நான் சொல்கிறேன். அந்த டெண்டரே ஒரு பெரிய ஃப்ராடு. அந்த டெண்டரில் எப்படி நடந்ததுன்னா, ஒரு கம்பெனிக்கு மட்டும் 500 கோடி ரூபாய்க்கு டெண்டர் கொடுத்தாங்க. ஒரு இன்னொரு கம்பெனி வேலுமணியோடைய பினாமி கம்பெனி ஒன்றுத்துக்கு 200-250 கோடி ரூபாய்க்கு டெண்டர் கொடுத்தாங்க. இந்த மாதிரி டெண்டர்கள்லாம் கொடுத்துட்டு அவங்க யாரும் ஃபீல்டில் இல்லை, அவங்க எல்லாம் சப்கான்ட்ராக்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. அவங்க எப்படி திரும்ப வேலை பண்ணாங்க, அந்த கான்ட்ராக்டரு போய் ரோடாக பார்த்துட்டு, அம்மா எனக்கு பணம் நிறையா இருக்குது ஆனால் ரோடு இல்லை, உங்கள் ரோட்டில் வேணால் மழை நீர் வடிகால் போட்டோமா, டப்பாவாக எங்கெல்லாம் டப்பா போட முடியுமோ டப்பா போட்டாங்க. கிரேடியன்ட்டு இது எங்கேருந்து எந்த லெவல்லேருந்து எந்த லெவல் வருது, எந்த செக்கிங்கும் கிடையாது. இதுதான் நடந்தது 2021 கொசஸ்தலை பேசிங்கள. ஆமாம், அது அந்த இவங்கெல்லாம் கேசிப்பெல்லாம் வேலையே சரியாக ஆரம்பிக்காமல் நிறைய பிரச்சனையாகி இவங்க அந்த திட்டமே வந்து சரியாக பண்ணல. இருந்தாலும் அதை ஏதோ டப்பாவாக போட்டு என்னத்தையோ அது 1900 கோடி ரூபா செலவு பண்ணிட்டாங்க போல இருக்கு. ஆல்ரெடி 2400 கோடி ரூபா அந்த திட்டம். மேபி இன்னொரு 500 கோடி ரூபா செலவு பண்ணுவாங்களா இருக்கும். ஸோ அது ஒரு திட்டம். மீதி பார்த்தீங்கன்னா அதை தவிர இவங்க ஒன்றும் செலவே பண்ணல. அது தவிர நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னொரு 600-700-800 கோடி ரூபா செலவு பண்ணிருக்கிற மாதிரி கணக்கு காமிக்கிறாங்க இவங்க. பாயிண்ட் என்னன்னா, மழைநீர் வடிகாலுடைய வேலை அவ்வளோதான், லிமிட்டட் தான். அது பக்கத்தில் இருக்கிற நீர்நிலை கொண்டு போய் சேரும். அந்த மழைநீர் வடிகால் பணியையும் இவங்க சரியாக பண்ணலை. இப்போ இந்த ஆண்டு எடுத்துக்கோங்களேன், போன ஆண்டு நல்லா பண்ணாங்க, நம்ம பாராட்டணும். KK நகர் போன்ற பகுதிகளெலாம் நிறைய அகலமாக பண்ணி அதெல்லாம் நம்ம பார்த்தோம், அதெல்லாம் பாராட்டணும். ஆனால் இந்த ஆண்டு சரியாக பண்ணலை. 40% மழைநீர் வடிகால் வேலை முடிகிற வரைக்கும் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் கன்சல்டன்ட் டெண்டரையே திறந்து ஓப்பன் பண்ணாமல் வச்சுருந்தாங்க. அவங்க தான் குவாலிட்டி தரத்தை பார்க்க வேண்டிய ஆட்கள். ஒவ்வொரு இடத்துலையும் ஃபீல்டில் போய் நின்று என்ன கிரேடியண்ட்டில் கரெக்டான கிரேடியண்ட்டில் பண்ணுறாங்களா, டிசைன் பண்ணி கிரேடியண்ட்டில் வைக்கிறாங்களா, இல்லைனா அவங்க போய் டப்பா கட்டிட்டு போயிடுவாங்க கான்ட்ராக்டர். வெறும் டப்பாவாக அது தண்ணி இப்படியே இந்த ரோட்லேயே இப்படி போகணும் அப்படின்னா அவங்க இப்படி கட்டிட்டு போயிடுவாங்க. புரியுதுங்களா? இவங்க போய் மெஷர் பண்ணி அது கரெக்டாக கிரேடியண்ட்டில் கட்டியிருக்கிறாங்களா இவங்க தான் பார்க்கணும். 40% வேலை முடிகிற வரைக்கும் டெண்டர் ஓப்பன் பண்ணல. நான் ஆரேபுரத்தில் ஒரு இடத்துல நான் ஃபோட்டோ பிடிச்சி என் ட்விட்டரில் இருக்கும் பார்த்தீங்கன்னா, இப்போ 11 இன்ச் கேப்பில் கட்டுறாங்க, 5 இன்ச் கேப்பில் கட்ட வேண்டிய கம்பியை அப்படின்னு நான் போடுறேன். போட்டு அது ஒரு பிரச்சனையாகி உடனே அந்த அடுத்த 2 நாளில் வந்து அந்த மழைநீர் வடிகாலை இடித்து திரும்ப போட வச்சு, அப்போது கான்ட்ராக்டர்கள்லாம் சேர்ந்து நீங்கள் மழை இது ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் கன்சல்டண்ட்டே நீங்கள் அப்பாயிண்ட் பண்ணலை அப்படின்னு ஒருத்தர் 2 பேர் இஷ்யூ ரைஸ் பண்ணி அதுக்கு பிறகு அதுக்கு அடுத்த வாரம் தான் ஓப்பன் பண்ணுறாங்க. 40% வேலை முடிஞ்சதுக்கு பிறகு. அப்போ 40% வேலை எந்த தரமும் யாரும் பார்க்காம நடந்துருச்சா? அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதத்துக்குள்ளே நாங்கள் 80% மேலே வேலையை முடிச்சுட்டோன்ட்டாங்க. எப்படி அந்த ஒரு மாதம் 40% வேலையை டக்குன்னு முடிச்சாங்கன்னு யாருக்கும் தெரியாது. அப்பவும் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் கன்சல்டன்ட்னால எல்லா இடத்துலையும் இருந்து பண்ணியிருப்பாங்களான்னு கூட தெரியல. அதனுடைய தரம் அப்படி தான் இருக்கும். தரம் வந்து மோசமாக தான் இருக்கும். அந்த தரம் வந்து நீங்கள் இவங்க வந்து இவ்வளோ ஏங்க இந்த ஸ்மார்ட் சிட்டியில் ஊழல் நடந்தது நீங்கள் சொன்னீங்க. 2021 வெள்ளம் போது முதல்வர் ஸ்டாலின் சொன்னார், நான் நிச்சயமாக விட மாட்டேன் உள்ளது அப்படின்னு. தாவிடார் கமிட்டி அமைச்சார், தாவிடார் கமிட்டி ரிப்போர்ட் வந்தது. எங்கே இருக்குது? எங்கே ஒழிச்சு வச்சுருக்கீங்க? ஸ்டாலினை பார்த்து அவருக்கு பார்த்து கேட்கணும்ல, முதல்வரை பார்த்து எங்கே ஒழிச்சு வச்சுருக்கிறீங்க ரிப்போர்ட்டை? ஸ்மார்ட் சிட்டி அந்த நான் RTI போட்டேன், அந்த ரிப்போர்ட்டோட காப்பியை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒன்றும் கமிஷன் கிடையாது, நீங்கள் அசம்பிளிலாம் ப்ளேஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. கமிட்டி ரிப்போர்ட்டு தான், பப்ளிக் டாக்குமெண்ட்டு தான்.
கொடுக்கலாம், கொடுக்காம வச்சிருக்கிறாங்க ஆர்டிஐலையும். சரி நம்ம எங்கே இருக்குன்னாச்சும் கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், 2-3 டிபார்ட்மெண்ட்டில் போட்டேன் ஆர்டிஐ. ஏன்னா அப்போ தான் எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபார்வர்ட் ஆகுது, அப்படி ரிப்போர்ட் எந்த இடத்துல இருக்குன்னா தெரியணும்ல நமக்கு. சீஃப் மினிஸ்டர் ஆஃபீஸ் போட சீஃப் மினிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து இதுக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க, முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் வாட்டர் சப்ளைஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நகராட்சி நிர்வாகத்துறையில் தான் இருக்குது. நகராட்சி நிர்வாகத்துறையோட செயலாளர் வந்து கார்த்திகேயன் ஐஏஎஸ். அவர் தான் மாநகராட்சி ஆணையராக இருந்தபோது ஸ்மார்ட் சிட்டி ஊழல் நடக்குது. இப்போ அவருடைய ஊழலுக்கான அறிக்கையை அவர்கிட்டயே கொடுத்து பத்திரமா அவர் ஒழிச்சு வச்சிருக்கிறாரு. எல்லாத்துக்கும் முதல்வரின் வழிகாட்டுதல் படின்னு சேகர் பாபுலாம் சொல்கிறாரு. இது முதல்வர் வழிகாட்டுதலின் படி தான் ஒழிச்சு வச்சிருக்கிறீங்களா? அப்போது இது ஒன்று. ஸ்மார்ட் சிட்டி மழைநீர் வடிகாலில் நடந்த ஊழலை ஆதாரத்தோடு நம்ம கொடுத்து லஞ்ச ஒழிப்புத்துறை பூர்வாங்க விசாரணையை முடித்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும்னு அரசாங்கத்துக்கு அனுப்பி அதில் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி பேர் இருக்குது. கார்த்திகேயன் ஐஏஎஸ் சைன் போடாமல் ஹோல்டு பண்ணி வச்சிருக்கிறார். எந்த ஐஏஎஸ் அதிகாரி? கோவிந்தராவ் ஐஏஎஸ். ஓகே, அவர் தான் டெப்டி கமிஷனர். கார்த்திகேயன் சொல்லி தான் அவர் அந்த ஊழலை பண்ணுறாங்க. அங்கே அவர் தான் அந்த இதெல்லாம் சைன் போட்டிருக்கிறாரு. இப்போ அவர் போய் பணம் வாங்கிட்டு பண்ணாரா, பணம் வாங்காமல் பண்ணாரா நமக்கு தெரியாது. ஆனால் அவர் தான் சிக்னேட்டரி, டெப்டி கமிஷனர். இப்போ அவரோட பேர் அங்கே இருக்கிறதுனால கார்த்திகேயன், எனக்கு கார்த்திகேயன் சொல்லி தானே அந்த கோவிந்தராவ் அந்த வேலையை பண்ணியிருக்கிறாரு. கடந்த ஆட்சியில் கார்த்திகேயன் சொன்னார், கார்த்திகேயனுடைய ஊழல் தான் அது. கார்த்திகேயனுடைய ஊழல் தான் 2018 அந்த ஊழல், ஸ்மார்ட் சிட்டி ஊழல். அவருடைய ஊழல் மேலே அவர் என்ன கையெழுத்து, கடைசியில் அக்ரிமெண்ட்டில் அவர் போட்டிருக்கிறாரு. கார்த்திகேயன் பேரையும் நீங்கள் எஃப்ஐஆரில் சேர்க்கணும். லஞ்ச ஒழிப்புத்துறை பார்த்தாங்க, சரி என்னடா இவர் கார்த்திகேயன்கிட்டயே நம்ம ஃபைல் அனுப்பணும், அவர் பேரையும் போட்டு நம்ம அவருக்கே எப்படி அனுப்ப முடியும்? இல்லை, கடந்த ஆட்சியில் தவறு பண்ணுறதுக்காக உள்ள புகாரை அந்த டேட்டாவை அவர்கிட்டே கொடுத்து வச்சுருக்கிறாங்க. கடந்த ஆட்சியில் போட்ட டெண்டரில் செலவழிச்சதான் இப்போ கணக்கு காட்டுறாங்க. ஆனால் என்ன 2 பேருக்குள்ள பெரிய ஒரு இல்லை ஐஏஎஸ் அதிகாரிங்க வந்து நல்லா காப்பாற்றுறாங்க. சிவதாஸ் மீனா நல்லா காப்பாற்றுறாரு. சிவதாஸ் மீனா வந்து அவர் சீஃப் செக்ரட்டரியே 8 மாதம் வந்து இந்த முன்னாள் அமைச்சர் வேலுமணியுடைய ஊழலில் இன்வெஸ்டிகேஷனுக்கே பர்மிஷன் கொடுக்காம வச்சுருந்தார். அப்புறம் ஒரு நாள் பெரிய டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஃபஸ்ட் பேஜில் ஒரு பெரிய ஆர்டிக்கல் வந்து 8 மாத காலமாக விசாரணைக்கு, வேலுமணி ஊழல் மீதான விசாரணைக்கு அனுமதி கொடுக்காமல் வைத்துள்ளார்னு போட்ட அடுத்த நாள் கொடுத்தாரு சிவதாஸ் மீனா. அப்போ அவர் முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் வாட்டர் சப்ளைஸோடைய செக்ரட்டரி. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் ஊழலை வந்து இவங்க காப்பாற்றணும்னு இந்த ஐஏஎஸ் அதிகாரிங்க கிளியராக, ஏன்னா அவங்களே நிறைய பேர் வந்து ஐஏஎஸ் அதிகாரிகள் அந்த ஃப்ரெட்டர்னிட்டியில் இவங்க பெரிய திருடர்களாக சில ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்கிறார்கள், பெரிய கொள்ளை கூட்டமாக இருக்கிறாங்க இவங்க. அப்போது நீங்கள் வந்து ஒரு இவ்வளோ பெரிய ஷிப்பு தப்பான டைரெக்ஷனில் போயிட்டுருக்கு. பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் 1000 ஏக்கர் வந்து சட்டவிரோதமாக ரெஜிஸ்ட்ரேஷன் செய்கிறாங்க. இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யக்கூடிய சட்டவிரோதமாக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்க, இவங்களாம் நடவடிக்கை எடுங்கன்னு நம்ம வந்து ஆதாரத்தோடு எல்லாத்தையும் கொடுத்துருக்குறோம், அதிகாரி பேரோட எல்லாத்தையும் கொடுத்துருக்குறோம். அவங்க ஜோதி நிர்மலாசாமி ஐஏஎஸ் ஓய்வு கொடுக்குறாங்க, அவங்களுக்கு பதவி உயர்வு கொடுத்துட்ருக்கிறார் அமைச்சர் மூர்த்தியும் ஜோதி நிர்மலாசாமி ஐஏஎஸும். நாங்கள் அப்படி தான் செய்வோன்னு வேறு சொல்கிறாங்க. ஏன் நடவடிக்கை எடுக்குங்க, இது மாதிரிலாம் ஏங்க நீங்கள் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது, இவங்களை சஸ்பெண்ட் பண்ணணும்னா என்ன பண்ண முடியாது, நீங்கள் யாருன்னா சொல்கிறது நான் என்ன கேட்குறதுங்கிற ஒரு மனநிலையில் இவங்க இருக்கிறாங்க. எவ்வளவோ மற்ற அதிகாரிகள்லாம் முயற்சி பண்ணாங்க பள்ளிக்கரணை சதுப்பு எடுக்கணும், உடலிய ஜோதி நிர்மலாசாமி ஐஏஎஸ். இவங்க இது ஒரு மாஃபியா துறைங்க, பத்திரப்பதிவு துறையே மாஃபியா துறையாக இன்றைக்கி இயங்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து இந்த பள்ளிக்கரணை மார்ஷ்லேண்ட்லாம் அவங்களுக்கு ஒரு பெரிய ரியல் எஸ்டேட். அவங்கள பற்றி டிஎம்கேவை பொறுத்த வரைக்கும், ஏடிஎம்கேவை பொறுத்த வரைக்கும், இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிஸை பொறுத்த வரைக்கும் இவங்களாம் ஒரு லேண்ட் ஷார்க்ஸ். இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலம்லாம் வந்து எவ்வளோ அவங்களுக்கு பார்த்தா அதில் நமக்கெல்லாம் தண்ணி தெரியும், அவங்களுக்கு 1000 கோடி தெரியும். புரியுதுங்களா? அவங்களுக்கு தெரியுதா அதில் வந்து கோடி பணம் தான் தெரியுது அவங்களுக்கு. அப்போ அந்த அதிகாரி மேலே நடவடிக்கை எடுக்க வேண்டியது யார்? நீங்கள் தான். உங்கள் ஆட்சியில் தான் ஆட்டையை போட்டது அதிமுக வரட்டும் திமுக வரட்டும். இப்போ அந்த அதிகாரி மேலே நடவடிக்கைன்னு உயர்நீதிமன்றம் சொல்லுது, இவங்க மேலாம் ஆக்ஷன் எடுக்கணும். எஃப்ஐஆர் போட்டிருக்கணும், போடலை. சஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும், பண்ணலை. டிஸ்மிஸே பண்ணியிருக்கணும், இந்த அதிகாரிகளை பண்ணலை. யார் ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க? முதல்வர் தானே பொறுப்பு எடுக்கணும். நல்லது நடந்தால் மட்டும் எனக்கு கிரெடிட்டுக்கு வந்து நின்றுக்கிறீங்கள முதல்வர். இன்றைக்கி இந்த தப்புக்கெல்லாம் யார் பொறுப்பு? தாவிடார் கமிட்டி கொடுத்த ஸ்மார்ட் சிட்டி ரிப்போர்ட்டை வெளியிடலை, இதுவும் பண்ணுறேன். சரி, திருப்புகழ் ரிப்போர்ட்டு, நீங்கள் திருப்புகழ் ரிப்போர்ட் எங்கே இருக்குது? பப்ளிக்காக இருக்கா? இன்றைக்கி திருப்புகழ் ரிப்போர்ட் என்ன தான் சொல்லியிருக்கு? இப்போ வந்துட்டுருக்கு, சில மீடியாவில் வந்துட்டுருக்கு, அதில் இன்ட்ரிம் ரிப்போர்ட்டில் இப்படி சொல்லியிருக்கு, அப்படி சொல்லியிருக்குன்னு. என்ன கொடுத்தாங்க? நீங்கள் அதை கூட வெளிப்படையாக வைக்க மாட்டீங்க.
இல்லை என்ன செலவு பண்ணாலும் ஒரு வெள்ளை அறிக்கையும் இல்லை, எதுவுமே கிடையாதுன்னா. இதெல்லாம் என்னென்னா இவங்களுக்கு வந்து ஒரு பொலிட்டிக்கல் வில் இல்லை, மக்கள் மேலே அக்கறை இல்லை. நீங்கள் என்னதான் பூசி மொழிகி இவர்கள் முயற்சி செய்கிறார்கள்லாம் பேசணும் இல்லை. அதாவது ப்ரூஃப் ஆஃப் புட்டிங் இஸ் இன் ஈட்டிங் அப்படின்னு ஒன்று. நீங்கள் வந்து செயலில் காமிச்சா தான் மக்கள் நம்ப முடியும். செயல்பாட்டில் எங்கே காமிக்கிறீங்க? செயல்பாட்டில் காமிக்கணும்ல. நீங்கள் வந்து இன்றைக்கி நீர்நிலைகள் 3600 நீர்நிலைகள் இருக்குது, சென்னைக்குள்ளே 210 குளங்கள் இருக்குது, அது ஒரு 16 பெரிய கெனால்கள் இருக்குது. இப்போ இந்த மழை நீர் வடிகால்லேருந்து போகிற தண்ணி இதற்குள்ளே போய் அந்த நீரை வந்து நீங்கள் நீர்வழி பாதையை உருவாக்கி நீங்கள் ப்ராப்பராக கடலுக்கு எடுத்துகிட்டு போகணும். முடிந்த அளவு அந்தந்த பகுதிகளில் மழை நீரை வந்து சேமிக்கக்கூடிய வேலைகளை வந்து நீங்கள் செய்யணும். எந்த அளவுக்கு அங்கேயே சேமித்து மீதி தண்ணியை தான் நீங்கள் வெளியெடுத்துக்கணும். இதெல்லாம் வந்து இன்னும் ராக்கெட் சயின்ஸ் கிடையாதுங்க. இது சாதாரணமான ஒரு சயின்ஸ் தான். ஆனால் இதற்கு தேவை நேர்மை, இதற்கு தேவை துளியளவு நேர்மை. அந்த நேர்மை இல்லாத வரைக்கும் நேர்மை, மக்கள் மீது அக்கறை, அதுதான் அந்த நேர்மைங்கிறது. அந்த அக்கறை தான், அந்த அக்கறை இருந்தால் தான், அந்த கொஞ்சம் நேர்மை இருந்தால் தான் அந்த அக்கறை இருக்கும். இவங்களுக்கு பணத்தை அடிக்கணுங்கிறது மட்டும் எண்ணமாக இருந்தால் இவங்களுக்கு அந்த அக்கறை இருக்காது. இப்போ தண்ணி நிற்கிதுன்னு செய்தி எடுத்து போடக்கூடிய செய்தியாளர்கள், அதை சொல்லக்கூடிய சமூக செயற்பாட்டாளர்கள், இவங்களெல்லாம் வந்து திமுகவினர் டார்கெட் பண்ணி வசைபாடுறாங்க, மிரட்டுறாங்க. முன்னாடியெல்லாம் அரசியல் கட்சிகள் வந்து ரோட்டில் வந்து திட்டுவாங்க, வெட்டுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இப்போ அந்த ரவுடியிசம் வந்து இணையதள ரவுடிஸ் ஆகிட்டாங்க, ஆன்லைன் ரவுடிஸ் இவங்கெல்லாம். ஆன்லைன் ரவுடிஸாக இப்போ நான் நேற்று கூட பார்த்தா ஷப்பீரை போட்டு ஆர்எஸ் பாரதியோடைய மகன் வந்து ஏதோ சொல்லியிருக்கிறாரு, வாழவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி. ஆன்லைன் ரவுடிஸ் இவங்கெல்லாம் பியூர் ரவுடிஸ், அவ்வளோதான். இவங்களுக்கெல்லாம் வேறு என்ன தெரியும்? ரவுடிசம் தான் தெரியும். அப்போது இந்த மாதிரி ரவுடிஸ மத்தியில் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். மக்கள் வந்து நம்ம தான் நம்மளுடைய சிட்டியை மீட்டெடுக்கணும். இவங்களுக்கெல்லாம் இவ்வளோ பெரிய ஒரு மழை வந்திருக்கு, மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் துளியாக இருந்ததுன்னா இவங்க வேலையை பார்ப்பாங்க போய். ஆனால் வேலையை பார்க்காம இதை மீட்டெடுக்கக்கூடிய வேலைகள் இல்லாமல் மீட்டெடுத்து சென்னையை மீட்டிட்டாங்க அப்படின்னு பொய் பிரச்சாரத்தை பண்ணிவிட்டு யார் வந்து மக்களுடைய நிலையை வெளியே எடுத்துகிட்டு வராங்களோ அவங்கள வந்து ஒரு அக்யூஸ் பண்ணி அவங்கள வந்து எப்படியாவது காலி பண்ணணும், வாழவே விடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய அளவில் இவங்க இருக்கிறாங்க. அப்படின்னா இவங்கெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு அரசியல் வியாதிகள்னு சொல்லணும். அரசியல்வாதிகள் கிடையாது, அரசியல் வியாதிகள் இவங்கெல்லாம். இந்த வியாதிகளில் இருக்கிறதுனால தான் நம்ம நாடு இன்றைக்கி இப்படி இருக்குது. இந்த வியாதிகளெல்லாம் நம்ம மக்கள் தான் கேள்விகள் மூலமாகத்தான் நம்ம வந்து இவங்கெல்லாம் சரி பண்ணணும். இவங்களெல்லாம் கேள்வி கேட்காமல் இருந்ததுனால தான் இவ்வளோ பிரச்சனையே. நிறைய மக்கள் இன்றைக்கி சுயமரியாதை மக்களுக்கு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. திமுக சுயமரியாதை பேசக்கூடிய இயக்கம் இருக்கலாம், ஆனால் சுயமரியாதை பேசக்கூடிய இயக்கம்னு அவங்க பேரை சொல்லிக்கலாமே தவிர மக்களுக்கு சுயமரியாதை இருக்கக்கூடாது. பன்னு பிஸ்கட் போட்டால் கம்முன்னு இருப்பாங்க. அதானே பன்னு பிஸ்கட்டை தூக்கி போட்டு போராட்டம் பண்ணாங்க. அப்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா மக்கள் அந்த பன்னு பிஸ்கட்டுக்காக இல்லை. மக்களுக்கு அந்த சுயமரியாதை வேண்டும். மக்களுக்கு சுயமரியாதையோடு வந்து கேள்வி கேட்க ஆரம்பிக்கணும். இன்றைக்கி கேள்வி கேட்குறாங்க. அந்த கேள்விகளை வந்து நிறைய இடங்களில் கோபத்தோடு கேட்கக்கூடிய கேள்விகள் நம்ம பார்க்குறோம். அந்த கேள்விகள் ரொம்ப முக்கியம். மக்களுக்கு சுயமரியாதை வேண்டும். சுயமரியாதையோடு இது போன்ற இவங்கள கொள்ளை கூட்டங்களை வந்து கேள்வி கேட்கணும். கொள்ளை கூட்டங்களாக இன்றைக்கி வந்து நாட்டை சூறையாடி கொண்டு எதுவாக இருந்தாலும் சூறையாடிட்டு இன்றைக்கி நீர்நிலைகளை சூறையாடிட்டு அந்த சூறையாடியவர்கள் வேணால் நான் நடவடிக்கை எடுக்க மாட்டேன், பேச்சு மட்டும் பேசுவோம் நாங்கள் அப்படின்னு சொல்லி உட்கார்ந்துருக்கிற ஒவ்வொருவரும் இவங்க எல்லாருமே இந்த ஊழல்லையும் இந்த முறைகேடுகள்லையும் ஈடுபடுபவர்கள் தான். அதனால் இந்த ஐஏஎஸ் கொள்ளை கூட்டம், இந்த அரசியல்வாதி கொள்ளை கூட்டத்தெல்லாம் நம்ம விடக்கூடாது. சிலர் நேர்மையானவர்கள் இருக்கிறாங்க, அவங்கள நம்ம பாராட்டுறோம். இன்றைக்கி கூட சிலர் நேர்மையான வந்து அரசு அதிகாரிகள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, பந்தாடப்படுகிறார்கள். இப்போ நம்ம மீட்டோம், இந்த பரங்கிமலையில் மீட்டது நம்ம ஒரு பார்த்தோம்ல, ஒரு ஆர்டிக்கல் கூட வந்தது. எங்கேயோ அவங்களுக்கு கொண்டு போய் தூத்துக்குடி தாண்டி எங்கேயோ ஒரு இடத்துல போட்டாங்களாம் சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில். எதுக்கு? 100, 150, 200 கோடி ரூபா அரசு நிலத்தை மீட்டதுக்கு. ஏன் தெரியுமா? அது விஷயம்லாம் இன்னும் வெளியே வரலை. அதை ஆட்டையை போட நினைத்தது ஒரு திமுக அரசியல்வாதிக்கு சம்மந்தப்பட்டிருக்கிறாருன்றதெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ அதெல்லாம் வந்து உண்மையாங்கிறது விசாரிக்கணும் என்னங்கிறது. ஏன் வந்து அவங்களெலாம் கொண்டு போய் அப்போ அவ்வளோ தூரம் ஏன் போட்டிங்க மீட்டிருக்கிறாங்கன்னா? ஒரு அமைச்சர் என்ன பண்ணணும்? அமைச்சர் மூர்த்தி அவங்களை கூப்பிட்டு பாராட்டு விழான்னு நடத்தணும். நேர்மையான அதிகாரி அப்படின்னு ஜோதி நிர்மலா சாமியை பாராட்டு விழான்னு நடத்தியிருக்கணும். என்ன பண்ணீங்க?
அப்போ இதெல்லாம் வந்து இன்றைக்கி இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிற மாதிரி அவங்க பள்ளிக்கூடம் இப்போ கூட இந்த ஃப்ளட்டை பயன்படுத்தி நிறைய பணத்தை வாங்கி அதில் எப்படி ஆட்டையை போடலான்னு நினைப்பாங்களே தவிர மக்களுக்கு செய்வான்னு நினைப்பாங்களான்னு டவுட்டு தான். பார்ப்போம். அவங்க வந்து நம்ம கேள்வி கேட்டு தான் இவர்களை மாற்ற வேண்டும். பார்க்கலாம். மக்கள் நிறையா கேள்வி எழுப்புகிறாங்க. கடந்த முறை 2015 இதே மாதிரி அரசின் மீது ஒரு பெரிய கோபம் இருந்தது. ஆனால் மீண்டும் அதிமுகவை மக்கள் அரியணையில் அமர்த்தினாங்க. அந்த மாதிரி மறுபடியும் நடக்குமா, இல்லை மக்கள் விழித்துக் கொள்வார்களா, பொலிட்டிசைஸ் ஆவாங்களா அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். எதிர்கட்சியும் ஃபீல்டில் இல்லையே. இங்கே அதிமுக இருக்கிறாங்களா எனக்கு தெரியல. அவங்க வந்து ஏதாவது பண்ணிட்டு இருக்கிறாங்களா எனக்கு தெரியல. எதிர்கட்சியில் யார் இருக்கிறாங்க, எதிர்கட்சி தலைவர் கேள்விகள் பார்க்க முடியல. என்ன பண்ணுறாங்க தொண்டர்களும் பார்க்க முடியல. அதனால் இதெல்லாம் வந்து அதான் இவங்க பொறுத்த வரைக்கும் அரசியல் இவங்க எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா கடைசியில் மக்கள்கிட்ட பணத்தை கொடுத்து ஆஃப் பண்ணி ஓட்டை வாய்க்கலாம் அப்படிங்கிறத நினைக்கிறாங்களே தவிர மக்கள் விழுத்துக்கொள்ளணும். மக்கள் வந்து கேள்வி கேட்கணும். மக்கள் வந்து சுயமரியாதையோட கேள்விகள் கேட்கணும். இந்த மாதிரி இவ்வளவு மோசமான ஒரு நிலை உங்களெல்லாம் வந்து ஒரு மனுஷனாகவே ட்ரீட் பண்ணலையே, அதான பெரிய பிரச்சனை. அதுதான் இன்றைக்கி பெரிய பிரச்சனை. அதனால் நம்மளை வந்து நீங்கள் என்னெல்லாமோ பேசுகிறீங்க, திராவிடம் பேசுகிறீங்க, ஆரியன்றீங்க, திராவிடன்றீங்க, இதெல்லாம் பேசுகிறீங்க. மனுஷனை மதியம் முதல்ல, அவ்வளோதான். ரொம்ப நன்றி தொடர். நன்றி.